தொடர்ந்து சங்க இலக்கியங்களை பற்றியும் தலைவன் தலைவி தோழி இப்படி உங்களோடு உரையாடி கொண்டு வந்து கொண்டிருந்த இன்று இந்த மாதம் காதலர்களுக்கான மாதமாக இருப்பதால் ஆதலினால் காதல் செய்வீர் என்ற தலைப்பில் உங்களோடு உரையாற்றுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காதல் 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 போயின் சாதல் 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 என்று மகாகவி முண்டாசு கவி சூளுரித்ததை போல இந்த காதல் இருப்பதால் தான் இந்த பூமி இன்னும் சுழன்று கொண்டிருக்கிறது என்று சொல்வார்கள். சங்ககாலம் முதல் சமகாலம் வரை காதலை கொண்டாடி கொண்டிருப்பதற்கு காரணம் காதலை அவ்வளவு செய்திகளை நம்மளோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறது. அதிலே நான் குறிப்பெடுத்த சில கவிதைகளோடு இந்த காதலை மையப்படுத்தி சொல்கின்றேன். உன்னிடம் வழி கேட்டு விசாரித்த வெளியூர்காரர், உன்னிடம் வழி கேட்டு விசாரித்த வெளியூர்காரர், நீ கை நீட்டி வழிகாட்டிய வட்டத்தில் மயங்கி வந்த வழியை தெரியாமல் தடுமாறி நிற்கிறார் என்ற ஒரு கவிதை இருக்கு. பொதுவாகவே இந்த காதல் கவிதைகள் ரொம்ப மேலோட்டமாகவும் மென்மையாகவும் அதை தாண்டி யதார்த்தமான விஷயங்களே இந்த கவிதைகள் இருக்கும். ஒரு கவிதை ரொம்ப பிடிச்ச கவிதை, எனக்கு பெண் கிடைப்பது முக்கியமில்லை, எனக்கு பெண் கிடைப்பது முக்கியமில்லை, என் காதலுக்கு அழகான காதலி வேண்டும் என்று ஒரு கவிதையை சொல்லியிருக்கிறார். பொதுவாகவே இந்த கனவை பத்தி நம்ம பேசும்போது சொல்லுவாங்க, உறக்கமே கொஞ்சம் விரைவாக வா, கனவில் எனக்காக என்னவள் காத்திருப்பாள் என்று ஒரு மென்மையான ஒரு கவிதை இருக்கு. இப்படி பல இடங்களில் இந்த கவிதைக்கான செய்திகள் இருக்குது. அதே போல என் கால்கள் உன் வீட்டை நோக்கி நடந்தன, உன் கால்கள் என் வீட்டை நோக்கி நடந்தன, நம் காதலை பரிமாறிக்கொண்டோம், நம் இதயங்கள் நம் உருவங்களை பரிமாறிக்கொண்டன என்று ஒரு கவிதை இருக்கு. காதலை மையப்படுத்தி எழுதாத கவிஞர்களே இல்லை. ஒரு எழுத்தாளன் முதலில் தொடங்குவது காதலை மையப்படுத்தி தான். தபுசங்கர் சொல்லுவார், எதை கேட்டாலும் வெட்கத்தை தருகிறாய், வெட்கத்தை கேட்டால் என்ன தருவாய் என்று ஒரு கவிதையை சொல்லியிருப்பார். நான் யார் என கேட்டேன் உன்னில் பாதி என்று, மீதி யார் என கேட்டேன் என்னில் பாதி என்றதுன்னு ஒரு கவிதை இருக்கு. நான் யார் என கேட்டேன் உன்னில் பாதி என்று, மீதி யார் என கேட்டேன் என்னில் பாதி என்று இந்த கவிதை இருக்கு. வட்டிக்கு வைத்த நகையை கூட திருப்பி விட்டேன், வட்டிக்கு வைத்த நகையை கூட திருப்பி விட்டேன், உன் மீது வைத்த காதல் தான் என்னுள் மூழ்கி போனது என்று ஒரு கவிதை இருக்கு. என் இதயத்திலிருந்து இன்னொரு இதயத்துக்கு காதலை எடுத்து செல்லும் போதுதான் ரோஜா என்று அழைக்கப்படுகிறது ரோஜாவை. ஒரு இதயத்திலிருந்து இன்னொரு இதயத்திற்கு காதலை எடுத்து செல்லும் போதுதான் ரோஜா என்று அழைக்கப்படுகிறது ரோஜா என்று ஒரு கவிதை இருக்கு. சொர்க்கத்தை தேடி நீங்கள் போக வேண்டும் என்றால் ஆன்மீகத்தை நாடுங்கள், சொர்க்கத்தை தேடி நீங்கள் போக வேண்டும் என்றால் ஆன்மீகத்தை தேடுங்கள், சொர்க்கம் உங்களை தேடி வர வேண்டும் என்றால் காதலை நாடுங்கள், சொர்க்கம் உங்களை தேடி வர வேண்டும் என்றால் காதலை நாடுங்கள். காதல் நதியில் அக்கறையும் பச்சை இக்கரையும் பச்சை, காதல் நதியில் அக்கறையும் பச்சை இக்கரையும் பச்சை, பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம், புண்ணியத்தின் சம்பளம் காதல், பாவத்தின் சம்பளம் மரணம், புண்ணியத்தின் சம்பளம் காதல். மனித உரிமையில் முதல் உரிமை காதலுக்கும் உரிமை உண்டுதான், மனித உரிமையில் முதல் உரிமை காதலுக்கும் உரிமைதான். உங்களுக்காகவே துடிக்கும்
உங்களுக்காகவே துடிக்கும் உங்கள் இதயத்துக்கு நீங்கள் செய்யும் நன்றி கடன் அங்கே ஒரு தேவதையை குடிவைப்பதுதான். உங்களுக்காகவே துடிக்கும் உங்கள் இதயத்திற்கு நீங்கள் செய்யும் நன்றி கடன் அங்கே ஒரு தேவதையை குடிவைப்பதுதான். உன் சேலையை நீ சரி செய்வதை போல்தான் உன் சேலையை நீ சரி செய்வது போல்தான் என் வாழ்வையும் சரி செய்து விடுகிறாய். உன் முடிவை எழுதிட காலத்தின் கரங்களும் நடுங்கும். உன் முடிவை எழுதிட காலனின் கரங்களும் நடுங்கும். உன் திருவை தாங்கிட பூமியின் மடியும் கலங்கும். ஒரு வண்ணத்து பூச்சி உன்னை காட்டி என்னிடம் கேட்கிறது. ஒரு வண்ணத்து பூச்சி உன்னை காட்டி என்னிடம் கேட்கிறது, ஏன் இந்த பூ மட்டும் நகர்ந்து கொண்டே இருக்கிறது என்று. ஒரு வண்ணத்து பூச்சி உன்னை காட்டி என்னிடம் கேட்கிறது, ஏன் இந்த பூ மட்டும் நகர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்வது. சற்று முன் நடந்து போன தடயம் எதுவுமின்றி அமைதியாக கிடைக்கிறது வீதி. சற்று முன் நடந்து போன தடயம் ஏதுமின்றி அமைதியாக கிடைக்கிறது வீதி. எனினும் அதிவேக ரயில் ஒன்று கடந்து போன தண்டவாளம் போல இன்னும் அதிகிறது என் இதயம். போரில் இழந்த பொருளை இன்னொரு போரில் மீட்டு விடலாம். போரில் இழந்த பொருளை இன்னொரு போரில் மீட்டு விடலாம். ஆனால் உன்னில் இழந்ததுதான். நீ ஒன்றுமே செய்ய வேண்டாம், சம்மதம் மட்டும் சொல். நீ ஒன்றுமே செய்ய வேண்டாம், சம்மதம் மட்டும் சொல். உனக்கும் சேர்த்து நானே காதலிக்கிறேன். அபிராமி கோவில் மரமாகி போவேன். அபிராமி கோவில் மரமாகி போவேன். அங்கே நீ அன்று அமர்ந்தால் உன் மீது நான் பூவாக விழுவேன். நீ குடியிருந்த வீட்டை இடிப்பதாக சொன்னார்கள். நீ குடியிருந்த வீட்டை இடிப்பதாக சொன்னார்கள். நானே இங்கு தங்கி விடுகிறேன் என்று உன்னை பற்றிய எழுதிய கவிதைகள் எல்லாம் அடம்பிடிக்கின்றன. நீ குடியிருந்த வீட்டை இடிப்பதாக சொன்னார்கள். வேண்டாம், நானே இங்கு தங்கி விடுகிறேன் என்று உன்னை பற்றிய எழுதிய கவிதைகள் அடம்பிடிக்கின்றன. உன்னை நினைத்தபடி ஓடும் பேருந்திலும் ஏறுகிறேன், ஓடாத பேருந்திலும் உட்கார்ந்து விடுகின்றேன். உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன். உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன். தூரங்கள் பிரிவில்லை, என் துணையை துயிலிலும் சந்திப்போம் வா என் கனவில். சிறை வாழ்க்கையும் பிடிக்கும் அது உன் இதயம் என்றால். யாரிடமும் காட்டாத அன்பு முதலாய் உன்னை பார்த்ததும் வந்தது. யாரிடமும் காட்டாத அன்பு முதலாய் உன்னை பார்த்ததும் வந்தது. மாமா என்று ஒவ்வொரு முறையும் அழைக்கும் போதெல்லாம் என் இதயம் ஏடுகளில் பாசத்தின் தனித்துவத்தை உணர்கிறேன் நான். காத்திருப்பது என் கண்கள் மட்டுமல்ல, என் இதயமும் தான். காத்திருப்பது என் கண்கள் மட்டுமல்ல, என் இதயமும் தான். சின்ன சின்ன சண்டையில் இருந்து மீண்டும் புதுப்பித்துக் கொள்கிறது நம் காதலை. சின்ன சின்ன சண்டையில் இருந்து மீண்டும் புதுப்பித்துக் கொள்கிறது நம் காதலை. தீராத தேசமும் தீராத மோகமும் தீராத காதலும் தீராத நீயும். தீராத நேசமும் தீராத மோகமும் தீராத காதலும் தீராத நீயும். கவிதை எழுத காதல் தேவையில்லை. கவிதை எழுத காதல் தேவையில்லை. பெண்களின் அழகை ரசிக்க தெரிந்தால் அது மட்டுமே போதும். பெண்களின் அழகை ரசிக்க தெரிந்தால் அது மட்டுமே போதும். நான் உயிரோடு இருப்பது எல்லோருக்கும் தெரியும். நான் உயிரோடு இருப்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் உன்னோடு இருப்பது யாருக்கும் தெரியாது, உன் மனதிற்கு மட்டுமே தெரியும். நான் உயிரோடு இருப்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நான் உன்னோடு இருப்பது உன் இதயத்துக்கு மட்டுமே தெரியும். உன் மீதான என் காதலை வார்த்தையில் சொல்வதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. அதனால் வா வாழ்ந்து காட்டுவோம். இப்படி பட நிகழ்வுகள், பட
நிகழ் கவிதைகள் ரசிக்க தகும்படியாக இருந்தது என்று சொல்லி வைரமுத்துடைய இறக்க முடியாத சிலுவை என்று என் மனதை தைத்த ஒரு கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சொன்னவள் நான் தான், சொன்னவள் நான் தான், உங்களுக்கும் சேர்த்து நான் தான் சுவாசிக்கிறேன் என்று சொன்னவள் நான் தான். உங்களை தவிர என் கண்களுக்கு எதையும் பார்க்க தெரியவில்லை என்று சொன்னவள் நான் தான். உங்களை தவிர என் கண்களுக்கு எதையும் பார்க்க தெரியவில்லை என்று சொன்னவள் நான் தான். உங்கள் வாழ்க்கை என்னும் கோப்பையை என் உயிர் பிழிந்து ஊட்டி நிரப்புவேன் என்று சொன்னவள் நான் தான். நம் கல்யாணத்தில் கடல் முத்துக்களையும் வானம் நட்சத்திரங்களையும் அஸ்தத்தையும் போடும் என்று சொன்னவள் நான் தான். நாம் பிரிந்தால் மழை மேல் நோக்கி பெய்யும், நாம் பிரிந்தால் மழை மேல் நோக்கி பெய்யும், கடல் மேல் ஒட்டகம் போகும், காற்று மறிக்கும் என்று சொன்னவள் நான் தான். அதே அடிக்கோடிட்ட வார்த்தைகளால் இதை சொல்வதும் நான் தான். என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மறந்து விடுங்கள். நான் காதல் கொண்டது நிஜம், நான் காதல் கொண்டது நிஜம், கனவு வளர்த்தது நிஜம். என் ரத்தத்தில் 2 அணுக்கள் சந்தித்தால் கொண்டால் உங்கள் பெயரே உச்சரிக்கும் என்று சொன்னது நிஜம். என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மறந்து விடுங்கள். காதலரை தெரிந்த எனக்கு காதலை தெரியவில்லை, காதலரை தெரிந்த எனக்கு காதலை தெரியவில்லை. இந்திய காதல் என்பது காதலோடு மட்டும் சம்பந்தப்பட்டது இல்லை. இந்திய காதல் என்பது காதலோடு மட்டும் சம்பந்தப்பட்டது இல்லை. இந்திய காதலின் பூமிதான், காதலர் பூமி இல்லை. இந்திய காதலின் பூமிதான், காதலர் பூமி இல்லை. காதலுக்கு சிறகு மட்டுமே தெரியும், கல்யாணத்திற்கு மட்டும்தான் கால்களும் தெரியும். எனக்கு சிறகு தந்த காதலா, எனக்கு சிறகு தந்த காதலா, என் கால்களின் நாடத்தை யார் அறிவார்? என் தாயை விட சாய்வு நாற்காலியை அதிகம் நேசிக்கும் என் தந்தை, என் தாயை விட சாய்வு நாற்காலியை அதிகம் நேசிக்கும் என் தந்தை. சீதனம் கொடர்ந்த பழைய பாய்வோல் கிழிந்து போன என் தாய், சீதனம் கொடர்ந்த பழைய பாய்வோல் கிழிந்து போன என் தாய். தான் பூப்பையை செய்து கூட தெரியாமல் புரியாத என் தங்கை, தான் பூப்பெய்தி செய்து கூட தெரியாத என் தங்கை. கிழிந்த பாயில் படுத்தபடி கிளியோபட்ராவை நினைத்துக் கொண்டிருக்கும் ஏங்கும் என் அண்ணன். கிழிந்த பாயில் படுத்தபடி கிளியோபட்ராவை நினைத்து ஏங்கும் என் அண்ணன். கருப்பு வெள்ளை தொலைக்காட்சியில் கலர்கனவு காணும் என் தம்பி, கருப்பு வெள்ளை தொலைக்காட்சியில் கலர்கனவு காணும் என் தம்பி. அத்தனை பேருக்கும் மாதா மாதம் பிராணவாயு வழங்கும் ஒரே ஒரு நான். அத்தனை பேருக்கும் மாதா மாதம் பிராணவாயு வழங்கும் ஒரே ஒரு நான். கால்களில் ஆழங்களோடு எப்படி உங்களோடு ஓடி வருவேன், கால்களில் ஆழங்களோடு எப்படி உங்களோடு ஓடி வருவேன். என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மறந்து விடுங்கள். கருப்பு வெள்ளை அத்தனை பேருக்கும் மாதா மாதம் பிராணவாயு வழங்கும் ஒரே ஒரு நான். கால்களில் லாளங்களோடு எப்படி உங்களோடு நான் ஓடி வருவேன். என்னை மறந்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள். ஐரோப்பாவில் கல்யாண தோல்விகள் அதிகம், ஐரோப்பாவில் கல்யாண தோல்விகள் அதிகம். இந்தியாவில் காதல் தோல்விகள் அதிகம். இந்தியா காதலின் பூமி, காதலின் பூமிதான், காதலர் பூமி அல்ல. போகிறேன், உங்களை மறக்க முடியாதவளை நீங்கள் மறப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு போகிறேன். போகிறேன், உங்களை மறக்க முடியாதவளை நீங்கள் மன்னிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு போகிறேன். என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மறந்து விடுங்கள். என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மறந்து விடுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.